வணக்கம் மக்களே, நான் உங்க கன்னியாகுமரி சிறில். மழை வேற விட்டு விட்டு பெய்துட்டு இருக்கு. எங்கேயாவது போய் ஒரு சூப்பர் குளியல் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மள்கிட்ட கேட்டானுவேன். நான் ஒரு சூப்பர் இடம் இருக்குது, ஒரு சூப்பர் அருவியும் இருக்குது, என் கூட வாரீங்களா அப்படின்னு கூப்பிட்டேன். சரி போவோன்னு சொல்லி என்ன நம்பி கொஞ்சம் ஜீவன்கள் வந்தது. நான் நேராக நம்ம குமாரகோவில் மலையில் இருக்கக்கூடிய மலைப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ்க்கு கூட்டிட்டு போனேன். என்னது மலைப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸா அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் நம்பவே இல்லை. ஆனா அங்க பார்த்த பிறகு எப்பா இவ்வளவு அழகான அருவி இத்தனை நாள் நமக்கு தெரியாம இருந்ததான்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு அடிச்சு பொழிச்சு குளிச்சு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டானு நம்ம பயக்க. சரி நானும் நல்லா ஆட்டம் போட்டு குளிச்சுட்டு மூக்குத்துற உழவும் பார்த்து எப்படியோ எஸ்கேப் ஆகி நல்லபடியா வீட்டுக்கு சேர்ந்துட்டேன். சரி மக்களே, நீங்களும் முடிஞ்சா இந்த மலைப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸை சுத்தி பாருங்க. நம்ம கன்னியாகுமரி சிறில் சேனலை மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப்,